சும்மா கேளு. எக்ஸாக்ட்லி அப்படி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நாங்க அன்னைக்கு போயிருந்தோம். சைனீஸ் ஃபுட் சாப்பிட்டுருப்பீங்க, செட்டிநாடு சாப்பாடு விட்டு அடிச்சிருப்பீங்க, ரெண்டுத்தையுமே கலந்து கட்டியிருக்கீங்களா? சைனீஸ் அண்ட் செட்டிநாடு காம்போ தாங்க செட்னீஸ் ரெஸ்டாரண்ட். இங்க சைனீஸ் ரெசிபியும் செட்டிநாடு டேஸ்டையும் குழப்பி நம்மளுக்கு டிஷஸ் கொடுக்குறாங்க. அண்ட் ஒவ்வொரு டிஷஸும் எப்படி இருந்ததுன்னா சொர்க்கம். செட்னீஸ் ரெஸ்டாரண்ட் சென்னையில நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு. அன்னைக்கு நான் ஆர்டர் பண்ண ரெஸ்டாரண்டோட சிக்னேச்சர் டிஷஸ் பிச்சு போட்ட கோழி நூடுல்ஸ், தள்ளுவண்டி சில்லி சிக்கன், சிவகாசி லாலிபாப், செட்டியாறு சிக்கன் ரோஸ்ட், ஒன்னும் போட்டி போட்டு கும்தாவா இருந்தது. அண்ட் அதுல என்னோட ஃபேவரட் அண்ட் மஸ்ட் ட்ரை டிஷ் சுறு ஃபிஷ் அண்ட் பிரியாணி ஃப்ரைட் ரைஸ் சும்மா நாக்குல நடனம் ஆடிச்சு. சோ மொத்தத்துல வித்தியாசமான ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லாம கண்டிப்பா ட்ரை பண்ண வேண்டிய ரெஸ்டாரண்ட் இது. சோ ரெஸ்டாரண்ட்டை ஏற்கனவே ட்ரை பண்ணவங்க, இனிமே ட்ரை பண்ண போறவங்க அண்ட் வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க என் மக்கள்ஸ்.